இது ஃபோர்ட் ஃபிகோ. இந்த பவர் ட்ரெயின் வார்னிங் இண்டிகேஷன்ஸ் பிளிங்க் ஆகுது கஸ்டமர் சொன்ன மாதிரி. இது ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது கஸ்டமர் சொன்னது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பெடலை கம்ப்ளீட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டேன். நான் ப்ரெஸ் பண்ணால் 2000 ஆர்பிஎத்துக்கு மேலே போகல அப்படின்னாரு. செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், 2000 ஆர்பிஎத்துக்கு மேலே போகல. இன்னொரு டைமும் ட்ரை பண்ணுறேன். கம்ப்ளீட்டாக ப்ரெஸ் பண்ணிடுறேன். அவ்வளோதான், 2000 ஆர்பிஎம் தான் போகுது மேக்ஸிமம். அதுக்கு மேலே போகவே இல்லை. இங்கே பாருங்கள், கம்ப்ளீட்டாக பெடலை ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஆனால் 2000 ஆர்பிஎம் தான் போகுது. ஸோ மூணாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னது வந்து கேட்டிங்கன்னா, வண்டியோட ஐட்லிங் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னாரு. எஸ், என்ஜினோடைய சவுண்டுமே மாறிடுச்சு, வித்தியாசமாக இருக்குது. நாலாவது பிக்கப் இல்லைங்கிறது அந்த வண்டி ஓட்டி பார்த்தா தான் தெரியும். ஸோ நான் இதை பண்ண போகிறதில்ல, ஏன்னா இதெல்லாம் இருந்தாலுமே கண்டிப்பாக பிக்கப் இருக்காது. எனக்கு கஸ்டமரும் நல்லா எவிடென்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி 4 ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா, அந்த 5வது ப்ராப்ளம் சொன்னியா ஸ்பீடு 60 மேலே போலங்கிறது, அதுவுமே சரியாக தான் இருக்கும். ஸோ அதையுமே நான் கிராஸ் வெரிஃபை பண்ண பொறுத்துன்னு. ஸோ இதுதான் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்டு. இப்போ நம்ம டயக்னோஸ் பண்ணுவோம். காஸ் ஸ்கேன் பண்ணி ஃபஸ்ட்டு அதில் எந்த லீட் கிடைக்குதான் பார்ப்போம். அதில் லீட் கிடச்சுன்னா அதை வச்சு சால்வ் பண்ணலாம். இல்லாட்டி அடுத்த லெவல் ஆஃப் டயக்னோஸ்டிக்குள்ளே யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த வண்டியை காஸ் ஸ்கேன் பண்ணினதில்லை, இவ்வளோ எரர் கூட இருக்குது. ஏன்னா ஃபியூவல் டெம்பரேச்சர் சென்சார் சர்க்யூட் இன்டர்மீடியட் ஃபால்ட் இருக்குது. ஃபியூவல் ரயில் ப்ரெஷர் சென்சார் ரேஞ்ச் பெர்ஃபார்மன்ஸ் எரர் இருக்குது. தேர் இஸ் ஏ கோட் இண்டிகேட்டிங் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் டைமிங் எரர் இருக்குது. தேர் இஸ் ஏ கோட் இண்டிகேட்டிங் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் டைமிங் எரர் அகைன். தென் சிலிண்டர் 2 இன்ஜெக்டர் சர்க்யூட் ஓப்பன் ஆர் ஷார்ட்டட். இப்போது இவ்வளோ எரர் கோடு இருந்தாலுமே கூட பிடாமினண்ட்டாக நான் வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ண பொறுத்து இந்த சிலிண்டர் 2 இன்ஜெக்டர் தான். ஸோ அதுதான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளத்துக்கான காரணமாக நான் வந்து அட்ரஸ் பண்ண போகிறேன். ப்ராப்ளி இந்த 5 காரணமும் இருக்கலாம், இல்லை இந்த ஒரு காரணம் மட்டும் இருக்கலாம். ஏன்னா இந்த 4மே வந்து வேறு ஏதாவது காரணத்தினால ஜென்ரேட் ஆகிருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து டிடிசி கூட கிளியர் பண்ணிவிட்டு தென் லெட் மீ செக் இட் அவுட். இப்போ நம்ம டிடிசி கிளியர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வண்டியை கார் ஸ்டார்ட் பண்ணி ஐட்லிங் ரன் பண்ண விட்டுருக்கோம். எப்போயுமே பாருங்கள், இந்த பவர் வார்னிங் இண்டிகேஷன்ஸ் வருது. இப்போ டிடிசி கிளியர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஜென்ரேட் ஆன எரர் கூட தான் சிலிண்டர் 2 இன்ஜெக்டர் சர்க்யூட் ஓப்பன் ஆர் ஷார்ட்டட். ஸோ இப்போ சிலிண்டர் 2ஓட இன்ஜெக்டர் தான் ஃபால்ட் ஆகிடுச்சு. ஸோ அதை மாற்றினா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். வியூவர்ஸ், நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டன் அழுத்துருங்க. ஸோ தட் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப் டு டேட் வந்துகிட்டே இருக்கும். தேங்க்ஸ் வியூவர்ஸ்.